நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளஷ் டேங்கில் வந்து வாட்ரு இன்புட் வந்து ரொம்பவே லோவாகிடும். ஸோ இது எப்போ ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு மாட்டும்போது வர்ற அந்த ஃப்ளஷ் டேங்க் வந்து நிறையிற அளவு வந்து வருடங்கள் ஆக ஆக ரொம்பவே கம்மியாகிடும். ஒரு கட்டத்தில் வந்து சோதனைக்கு உள்ளாயிடும். நம்ம ஒரு தடவை ஃப்ளஷ் பண்ணி விட்டோம்னா மறுமுறை அது ஃபில் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஸோ அது நம்மளுக்கே நல்லாவே தெரியும். அது இது எதனால் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி புதுசாக வர்றவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி ஊக்குவிங்க. உங்களுடைய ஆக்கமும் ஊக்கமும் தான் இந்த சேனல் இவ்வளோ தூரம் வளருவதற்கு காரணம். வாங்க இப்போ வீடியோவில் பார்த்து நம்ம என்ன ப்ராப்ளம் எப்படி ரெக்டிஃபைட் பண்ணுறது அப்படிங்கிறத கிளியராக தெரிஞ்சுக்கலாம். ஸோ மெயினாக இது வந்து நிறைய பேருக்கு வந்து என்னென்னே தெரியாது. டக்குன்னு எல்லாத்தையுமே சட்டுப்புட்டுன்னு மாற்றி ஒருபாடு செலவு வச்சுருவாங்க. அது போச்சு அப்படின்னு சொல்லி செலவு இழுத்துருவாங்க. ஸோ சிம்பிள் மெத்தட் தான், ஜீரோ பட்ஜெட் தான். நம்ம எப்போவுமே சொல்கிறது தான், ஜீரோ பட்ஜெட் தான். இதுக்கு வந்து நீங்கள் காசு செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் ப்ளஸ் டேங்க் வந்து ஒரு முறை ப்ளஸ் பண்ணி விட்டுட்டீங்க, அது ஃபில் ஆகிறதுக்கு திருப்பி ரீஃபில் ஆகிறதுக்கு டைம் எடுக்குது அப்படின்னீங்கன்னா ஜீரோ பட்ஜெட்டில் கிளியர் பண்ணிடலாம். மெயினாக இதில் வந்து சால்ட்டு படிஞ்சிருச்சின்னு அர்த்தம், இல்லை உள்ள எதுவும் அடப்பாயிருச்சின்னு அர்த்தம். ஏன்னா நம்ம ஃப்ளஷ் டேங்க்குள்ளே எதுவும் போயோ இல்லை நம்ம வாட்டர் டேங்கில் இருந்து வர்றதில் எதுவும் என்ன சொல்கிறது, செடி செத்தைகள் வந்து பைப்புக்குள்ளே போய் அடைச்சிருந்தாலும் இந்த மாதிரி ஆகிடும். ஸோ இதுக்கு வந்து சிம்பிளாக நம்ம வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க கழட்டுறத. ஸோ அதே மாதிரி கழட்டி எடுத்துருங்க. இப்போ தட்டுறது ஃபுல்லாகவே உப்பு அவ்வளோ படிஞ்சு போய் இருக்குது. ஸோ இது வந்து நல்ல தண்ணியாக இருந்தால் இவ்வளோ உப்பு ஏறாது. நம்மளுக்கு உப்பின் pH அளவு, நீரில் உள்ள pH வந்து அதிகமாக இருக்கும்போது சால்ட்டு அடிக்கடி படிஞ்சிரும். நம்ம அப்பப்போ இதை எடுத்து கிளியர் பண்ணிட்டோம்னா இந்த பிரச்சனை வராது. நம்ம கிளியர் பண்ணி போட்டோம்னா திருப்பி ஒரு வருஷம் வார்டு ஓடும். 10 காசு செலவு கிடையாது. நான் எப்போவுமே அதான் சொல்கிறது, 10 காசு செலவு இல்லாமல் நம்ம வந்து எப்படி க்ளீன் பண்ணி போடணும் அப்படிங்கிறது தான் போட்டே இருக்கோம். தொடர்ந்து நிறைய வீடியோவில் போட்டிருக்கோம். ஸோ நிறைய நண்பர்கள் ஆதரவு கொடுக்குறீங்க. உங்களுக்கு வந்து எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. அதே போல் பாருங்கள் எல்லாமே எப்படி இருந்தது. எடுக்கும்போது ஒன்றுக்கும் ஆகாத மாதிரி இருந்தது, ஆனால் பார்த்தா மேலே ஃபுல்லாக உப்பாக இருந்தது. ஸோ நம்ம கிளியராக எல்லாத்தையுமே உப்பை எடுத்து விட்டுருந்தோம். கொஞ்சம் இது எல்லாமே பிளாஸ்டிக் ஐட்டங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். உணர்ச்சி வசப்பட்டு தட்டினீங்கன்னா செலவு அதிகமாயிடும். ஜீரோ பட்ஜெட்டுன்னு போய் கடைசியில் ஆயிரக்கணக்கில் செலவாகி போயிடும். அதனால் பொறுமையாக பண்ணுங்கள், எதனால் பண்ணுங்கள். நம்மளால் பண்ண முடியாது அப்படின்னு இல்லை, முயற்சி பண்ணி பாருங்கள். முயற்சி பண்ணி பார்த்துட்டு முடியலன்னா நீங்கள் கூப்பிடுங்க. இதெல்லாம் நம்ம வெளியே கொடுத்தோம்னா, அதாவது ப்ளம்பரை கூப்பிட்டோம்னா 500 ரூபா பழுத்துரும். அதனால் 500 ரூபா பழுத்துரும். அது ரெண்டாவது விஷயம், யார் கிடைக்கா? இப்போ நம்ம நேரத்துக்கு கூப்பிட்டோன்னே வந்து பண்ணுறதுக்கு யார் இருக்கா? ஏன்னா வீட்டில் ப்ளம்பர் உட்காந்துட்டா இருக்கார், இந்த மாதிரி கூப்பிடுவாங்க அடைப்புக்கு அப்படின்ட்டு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. ஸோ அதனால தான் இது வந்து நீங்களே பண்ணுங்கள், சூப்பராக பண்ணுங்கள். ஒன்றுமே இல்லை, எல்லாமே இது ஜிஐயாவோ இல்லை காப்பராவோ இருந்ததுன்னா நம்ம அதை கலட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். அதெல்லாம் இல்லை, பிளாஸ்டிக்குங்கிறதுனால ஈஸியாக பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி புதுன்னு உழுது. இப்போ நம்ம வந்து ஃப்ளஷ் பண்ணாலும் இம்மிடியேட்டாக ரீஃபில் ஆகிடும் வாட்டர் டேங்கு. ஸோ இதுதான், ஒன்றுமே இல்லை. கலட்டி தட்டி உப்பு எல்லாம் தட்டி உள்ள எல்லாம் கிளியர் பண்ணி போட்டாச்சு. பொறுமையாக பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் தட்டிடுங்க. இவ்வளோதான், சிம்பிள் மெத்தடு. ஜீரோ பட்ஜெட்டில் கிளியராக க்ளீன் பண்ணி புதுசு மாதிரி போட்டாச்சு. ஒரு செலவு கிடையாது.
நீங்களே பார்க்கிங்க. டைரெக்டாக கழட்டியாச்சு, அப்படியே மாட்டியாச்சு. எவ்வளோ நேரம் வேலை, கொஞ்சம் தெரிஞ்சதுனால ஒரு 1/4 மணி நேரம் ஆச்சு. இதே இது நீங்களாக இருந்தால் ஒரு அரை மணி நேரம் ஆகும். மெதுவாக உட்காந்து தட்டுங்க. பொறுமையாக நேரம் போகாத அன்னைக்கு இதெல்லாம் எடுத்து கிளியர் பண்ணி போடுங்க. ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வாங்க. எல்லாத்தையுமே A to Z நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டுருக்குது. ஸோ பயனுள்ளதாக இருக்கும். இப்போ எல்லாம் முடித்து கிளியராக டைட் பண்ணி ஓப்பன் பண்ணியாச்சு. எப்படி விழுது பாருங்கள். ஒரு லீக் கிடையாது, ஒரு அடப்பு கிடையாது. தண்ணியெல்லாம் ஃப்ளோ சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.